வணக்கம் டெக் தமிழா. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சாம்சங் கேலக்ஸி J1 4G. இது வந்து VoLTE சப்போர்ட்டோடு வந்திருக்கு இந்த ஃபோன். சில தினங்களுக்கு முன்னாடி இந்திய சந்தையில் இதை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இது வந்து VoLTE சப்போர்ட் இருக்குது. ஸோ நீங்கள் ஜியோ சிம் போடலாம், டூவல் சிம் ஃபோன். இதோட ப்ரைஸ் வந்து பெஸ்ட் பை ப்ரைஸ் வந்து 6890 இதில் பாக்ஸில் வந்து 7515 போட்டிருக்காங்க. ஆனால் பெஸ்ட் பை ப்ரைஸ் வந்து 6890 இந்த ஃபோனோட அன்பாக்சிங் மற்றும் முதல் பார்வை நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த ஃபோனை அன்பாக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம பாக்ஸில் என்னெல்லாம் சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து 14 ரீஜனல் லாங்குவேஜ் சப்போர்ட் ஆகுது. அதாவது பார்த்திங்கன்னா இது வந்து அதில் தமிழ் கூட இருக்குது. ஸோ 14 ரீஜனல் லாங்குவேஜ் சப்போர்ட் அப்படி வருது. பார்த்திங்க கீழே இங்கே பார்த்திங்கன்னா மேக் ஃபார் இந்தியா சாம்சங் இனிஷியேட்டிவ்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து இந்தியாவில் அசம்பிளான ஒரு ப்ராடக்ட். இதில் வந்து எஸ் பவர் பிளானிங்னு ஒரு ஃபீச்சர் இருக்குது, எஸ் பைக் மோட்னு ஒரு ஃபீச்சர் இருக்குது. இதை பற்றி நான் அப்புறம் சொல்கிறேன். மற்றபடி ஃபீச்சர்ஸ் பார்த்திங்கன்னா இதில் டிஸ்பிளே வந்து சூப்பர் அமோலட் டிஸ்பிளே. சாம்சங் வந்து மோஸ்ட்லி எல்லா ஃபோனுமே இந்த சூப்பர் அமோலட் டிஸ்பிளேயில் இருக்கும். நம்மள சேச்சுரேட் ஆகி நல்லா பார்க்குறதுக்கு நல்லா ஸ்க்ரீன் நல்லாயிருக்கும். இதில் UDS இருக்குது, அதாவது அல்ட்ரா டேட்டா சேவர். மற்றபடி VoLTE சப்போர்ட் இருக்குது. ஸோ வாய்ஸ் ஓவர் LTE, அதாவது ஜியோ சிம் சப்போர்ட் ஆகும். இது வந்து 1.3 GHz quad-core ப்ராசஸர், WVGA S AMOLED டிஸ்பிளே, 5 MP ரியர் கேமரா வித் ஆட்டோ ஃபோக்கஸ், ஃப்ரண்டில் வந்து 2 MP செல்ஃபி கேமரா, 8 GB இன்டர்னல் ஸ்டோரேஜ் இருக்குது. ஸோ இது வந்து டூவல் சிம் ஃபோன். இப்போ இந்த ஃபோனை வந்து நம்ம ஓப்பன் பண்ணி இதில் என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ இதான் இந்த சாம்சங் கேலக்ஸி J1 4G 2017 இந்த வருஷத்து அறிமுகமான ஒரு ஃபோன். இது வந்து 3 கலரில் கிடைக்குது. அதாவது பார்த்திங்கன்னா கோல்டு கலர் இது என்கிட்ட இருக்குது, ஒயிட் மற்றும் பிளாக் கலரில் கிடைக்குது. குவிக் ஸ்டார்ட் கைட், இயர்ஃபோன்ஸ், பவர் அடாப்டர். இது வந்து 5V 0.7 amp அடாப்டர் மற்றும் பேட்டரி 2050 mAh பேட்டரி இது. ஸோ இது வந்து டூவல் சிம் ஃபோன். மைக்ரோ SD கார்டு ஆப்ஷன் இங்கே இருக்குது. இப்போ நம்ம இந்த ஃபோனை பவர் ஆன் பண்ணலாம். ஸோ இப்போ இந்த ஃபோனோட டிசைனை பற்றி பார்க்கலாம். ஸோ டிசைன் பற்றி பார்த்திங்கன்னா பின்னாடி வந்து 5 MP ரியர் கேமரா இருக்குது, LED ஃப்ளாஷ், ஸ்பீக்கர் கிரில், சாம்சங் பிராண்டிங் கீழே இருக்குது. கீழே வந்து 4Gன்னு வேறு போட்டிருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா பாட்டமில் பார்த்தீங்கன்னா மைக்ரோ USB போர்ட், மைக்ரோஃபோன் இருக்குது. மேலே வந்து 3.5 mm ஆடியோ ஜாக். ரைட் சைடில் வந்து பவர் பட்டன், லெஃப்ட் சைடில் வந்து வால்யூம் பட்டன், ஹோம் கீ இருக்குது, பேக் பட்டன், மெனு பட்டன். மேலே வந்து 2 MP செல்ஃபி கேமரா, சாம்சங் பிராண்டிங், இயர்பீஸ் கிரில் இருக்குது, கொஞ்சம் சென்சர்ஸ்லாம் இருக்குது. சாம்சங் ஒரு டிப்பிக்கலான ஒரு டிசைன் லாங்குவேஜ் இந்த ஃபோன்லேயும் இருக்குது. டிஸ்பிளே பற்றி பார்த்தீங்கன்னா இது வந்து 4.5 inch டிஸ்பிளே. ரிசொல்யூஷன் வந்து WVGA, அதாவது 480x800 பிக்சல் ரிசொல்யூஷன். சைடில் பெசல்ஸ்லாம் இருக்குது, பிளாக்காக இருக்குது. டிஸ்பிளே வந்து பார்த்திங்கன்னா டிப்பிக்கலான சாம்சங்கோட அமோலட் ஸ்க்ரீன், சூப்பர் அமோலட் ஸ்க்ரீன். டிஸ்பிளே கலரில் வந்து நல்ல ஒரு பஞ்ச் இருக்குது, பிரைட்டாக வைப்ரண்ட்டாக நல்ல அருமையாக இருக்குது டிஸ்பிளே. இதான் வந்து ஓப்ரா மேக்ஸ், அதாவது UDS, அதாவது அல்ட்ரா டேட்டா சேவர்னு சொன்னோம் இல்லையா, அந்த டேட்டா சேவர் வந்து இந்த ஓப்ரா மேக்ஸோடி யூஸ் ஆகுது. ஸோ நீங்கள் அந்த மொபைல் டேட்டா யூஸ் பண்ணும்போது அதை கம்ப்ரஸ் பண்ணி கொண்டு வர்றதுனால உங்களுக்கு டேட்டா வந்து குறைவாக யூஸ் ஆகும். ஸ்மார்ட் மேனேஜர்னு ஒரு ஆப் இருக்குது. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பேட்டரி ஸ்டேட்டஸ், ஸ்டோரேஜ் ஸ்டேட்டஸ், ரேம் 249 MB ஃப்ரீயாக இருக்குது. கிளியர் பண்ணி பார்க்கலாம். க்ளோஸ் ஆல் போட்டுட்டு இப்போ 284 MB ஃப்ரீயாக இருக்குது, 1 GB ரேமில். ரேடியோ இருக்குது, ஸோ FM கேட்கலாம். மற்றபடி முக்கியமாக பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எஸ் பைக் மோட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அந்த எஸ் பைக் மோட் ஆப்ஷனை எனேபிள் பண்ணிங்கன்னா நீங்கள் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கும்போது இது வந்து எஸ் பைக் மோட்டை நீங்கள் எனேபிள் பண்ணிட்டீங்கன்னா யாராவது உங்களுக்கு ஃபோன் கால் வந்துச்சுன்னா அது வந்து ஃபில்டர் ஆயிரும். அதாவது அவங்களுக்கு வந்து நீங்கள் வண்டி ஓட்டியிருக்கீங்கன்னு ஒரு மெசேஜ் கிடைக்கும். அதுவும் இல்லாமல் உங்களை அவசரமாக கூடணும்னு நினச்சாங்கன்னா அதில் நீங்கள் ஒரு ஆப்ஷன் அமுக்குனீங்கன்னா அவங்க அமுக்குறாங்கன்னா உங்களுக்கு வந்து ரீச் அவுட் பண்ணலாம், நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ நீங்கள் வண்டி ஓட்டியிருக்கும் போது எந்தெந்த நோட்டிஃபிகேஷன் வந்துங்கிறத நீங்கள் இதில் போய் பார்த்துக்கலாம். ஆட்டோமேட்டிக் ரிப்ளை நீங்கள் அனுப்பலாம். மற்றபடி நீங்கள் எவ்வளோ நேரம் வண்டி ஓட்டியிருக்கீங்க அந்த மாதிரி டீட்டெயில்ஸும் இதில் டிஸ்பிளே ஆகுது. ஸோ லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் திரும்பவும் நம்ம ரெகுலர் ஸ்க்ரீனுக்கு போய்க்கலாம். டிஸ்பிளே போய் பார்த்தீங்கன்னா பிரைட்னஸ், அவுட்டோர் மோடு,
ஃபாண்ட் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஃபாண்டில் நிறைய ஃபாண்ட்ஸை நீங்கள் சூஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் ஸ்க்ரீன் மோட் அடாப்டிவ் டிஸ்பிளேன்னு ஒன்று இருக்குது. ஸோ அடாப்டிவ் டிஸ்பிளே, அமோலோட் டிஸ்பிளே, அமோலோட் ஃபோட்டோ, இந்த மாதிரி நீங்கள் ஸ்க்ரீன் மோடை கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ஸ்டோரேஜ் வந்து பார்த்திங்கன்னா 8 GB இன்டர்னல் ஸ்டோரேஜ். அவுட் ஆஃப் பாக்ஸ் வந்து உங்களுக்கு 4.26 GB கிடைக்குது. ஆண்ட்ராய்டு வெர்ஷன் வந்து லாலிபாப்பில் ரன் ஆகுது. லாலிபாப் வந்து அவுடேட் ஆகிடுச்சு. அதுக்கடுத்த மார்ஷ்மெல்லோ வந்து இப்போ நவ்கட் கூட வந்தாச்சு. பட் ஸ்டில் அவங்க வந்து இந்த ஃபோனில் வந்து லாலிபாப் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வந்து நம்ம இந்த கேமரா ஆப் ஆகும். ஆட்டோ மோட், ப்ரோ மோட், பேனோராமா மோட், கண்டினியூஸ் ஷாட், பியூட்டி ஃபேஸ், சவுண்ட் அண்ட் ஷாட், ஸ்போர்ட்ஸ், இந்த மாதிரி ஆப் மோட் இருக்குது. செட்டிங்ஸில் போய் பார்ப்போம். செட்டிங்ஸில் வந்து நீங்கள் வந்து வீடியோ வந்து 720 பிக்சல் ரெசல்யூஷனில் வீடியோ எடுக்கலாம். ஸ்க்ரீன் ஆஃப் ஆகிருக்கும் போது நீங்கள் ஹோம் கீயை டபுள் டேப் பண்ணிங்கன்னா கேமரா லான்ச் ஆகும். அது மட்டும் இல்லாமல் வால்யூம் கீ ஃபங்க்ஷன் இருக்குது. வால்யூம் கீ வச்சு நீங்கள் ரெக்கார்ட் பண்ணலாம். ரெக்கார்ட் வீடியோ, டேக் பிக்சர், ஜூம்னு இருக்குது. ஸோ உங்களுக்கு கேமரா ஆப்பில் இருக்கும்போது உங்களுக்கு ஃபோட்டோ எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா வால்யூம் கீயை ப்ரெஸ் பண்ணால் போதும். ஸோ இதான் இந்த சாம்சங் J1 4G VoLTE சப்போர்ட்டட் ஃபோனோட முதல் பார்வை. இந்த ஃபோனோட விரிவான விமர்சனம் நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். இந்த ஃபோனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த ஃபோனோட உங்களோட அபிப்பிராயத்தை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். ஸோ உங்களிடம் விடைபெறுவது லக்ஷ்மிராஜன். தமிழில் பேசு, டெக் தமிழா பாரு.